யூடியூப் சேனல்லே முதல் முறையா இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஏதாவது கல்யாண பொண்ணு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிருங்க, விட்டுறாதீங்க. உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சேனல் அஸ்லம் பிஸ்னஸ். இன்னைக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸான சூப்பரான இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு பனாரஸ் பட்டு சேரீலாம் பண்ணக்கூடிய ஃபேக்ட்ரிக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ரி ஒர்க், மிஷினரிஸ், எம்ப்ராய்டிங்னு சொல்லிட்டு ஒன்று எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் ஜஸ்ட் வந்து இறங்கினாலே போதும், வந்து வாங்காமல் போக மாட்டேங்க. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மிஷினரிஸ் பாருங்கள், ஒவ்வொரு செல்ல நடந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நடந்தது. இது ஃபுல்லாகவே ஃபேக்ட்ரி தாங்க. எல்லாமே பனாரஸ் பட்டு சேரீ இங்கே நடந்துருக்கு. இங்கே வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதும், வாங்காமல் போகவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு எல்லா வெரைட்டிஸ், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டி வந்திருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே ஆல்ரெடி தெரியும், நம்ம வந்து பெங்களூர் சீரீஸில் இவ்வளோ நாளாக இருந்தோம்னு சொல்லிட்டு இந்த பெங்களூர் சீரீஸில் இருக்கும்போதே ஜஸ்ட் ஒரு பனாரஸ்க்கு ஒரு சின்னதாக ஜம்ப் பண்ணிட்டோங்க. அந்த ஜம்பிங்க்கு காரணம் என்னன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. உங்களுக்காண்டி நாங்கள் எக்கச்சக்கமான கண்டென்ட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் இதுக்கு பதிலாக உங்ககிட்ட எதிர்பார்க்கறது எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர், இவ்வளோதாங்க. ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார். துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார். எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பனில் அஸ்லாம் என்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம். இப்போ எஸ்கேஜி சாரீஸோட அவுட்லெட் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரிக்கு மேலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க இங்க வந்து இறங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸ்டே பண்றக்கோ அல்லது பர்ச்சேஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸ்டே பண்றக்கோ எல்லா ஆப்ஷன் இருக்கு. நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இப்போ வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இதான் எஸ்கேஜி சாரீஸோட அவுட்லெட்டுக்கு. இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. உள்ள போய் நம்ம ஜஸ்ட் போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான பிரைஸ் எல்லா டீட்டெயிலும் சொல்ல போறோம். வாங்க பார்ப்போம். இது காட்டன் இருக்காங்க, இது தமிழ், இது காட்டன் உள்ள டிசைன் இருக்காங்க பாருங்க. இங்கே பல்லு, ப்ளவுஸு இந்த டிசைன் மாதிரி 10 டிசைன் இருக்காங்க. இது சுடுங்க. இது போட்டோ என்ன மாதிரி இருக்காங்க அதே மாதிரி டிசைன் வந்திருக்கா. 10 டிசைன் இருக்குங்க. सुनेंगे सर, इसमें ग्रेवी, ग्रे, स्ट्रॉबेरी, सूपर रानी, ब्लू. नेम என்ன மாடல் நேம் என்ன இதுக்கு? இது காட்டன் அண்ணா. காட்டன். காட்டன். ஓகே. காட்டன் का ग्रीन. டோட்டல் எத்தனை கலர் வருது? 10 கலர் வருது சார். 10 கலர் வருது. ஓகே. இது ப்ளூ, மஸ்டர்ட். என்ன டிசைன் இது? இந்த டிசைன் இல்ல உள்ள இருக்கு இங்க டிசைன் பண்ணு. இதோட பிரைஸ் என்ன சார் வருது? சரி 25 இருக்காங்க சார். அப்படிங்களா? ஓகே ஓகே. பட்கா சாரீஸ் இது. ஓகே. இது டிஜிட்டல் பிரிண்ட். ஓகே. இந்த மாதிரில இப்ப டிசைன் இருக்காங்க. இது கலர் காட்றா. yellow, pink, ஓகே, blue, ராமா. ஓகே. 5 கலர்ஸ் சேம் போட்டோ உள்ள இருக்குங்க. சேம் சாரீஸ் இருக்காங்க. ஓகே. வித் ப்ளவுஸ், பல்லு இருக்காங்க. அந்த மாதிரி 375 ரேட் இருக்காங்க சார். ஓகே ஓகே. இதோட சாரியோட ஸ்பெஷல் என்ன சார்? சார் இது ஸ்பெஷல் இருந்தா இது டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க சார். ಎಲ್ಲ ஓகே ஓகே. ಪ್ರಿಂಟೆಡ್ ಬ್ಲೌಸ್ வருது சார். ఉన్న మాదిరిలో ప్రింటెడ్ బ్లౌజ్ இருக்காங்க సార్. ఓకే ఓకే. ఇది వాషబుల్ இருக்காங்க సార్. వాషబుల్ అంటే హోమ్ వాష్ లేదు, డ్రై క్లీన్ వాష్ సార్. గ్రీన్ సారీయా? గ్రీన్ సారీస్ సార్. బ్లాక్ అండ్ రిచ్ పల్లు ఎంబోజ్ బ్రాకెట్ బ్లౌజ్ இருக்காங்க. சார் அந்த மாதிரில ஆல் ஓவர் டிசைன் இருக்காங்க. ப்ராக்கெட் ப்ளவுஸ் இருக்காங்க. சொல்லுங்க சார். ஓகே. இது என்ன பட்டு சேலை மாதிரி இருக்கு? என்ன சாரி இது? இது பட்டு சேலை இருக்காங்க. இந்த பிளாட் அண்ட் எம்போஸ் ன்னு சொல்லுங்க. ஓகே ஓகே. சார் இது 550 வருது சார். எங்க மேனுஃபேக்சர் ஆகுது இது? இது உங்களது மெயின் மேனுஃபேக்சர் இருக்காங்க. ஓன் சார். ஓன் மேனுஃபேக்சரிங். ஓகே, சூப்பர் சூப்பர். இது ராணி கலர் வருது சார். சார் இதல 5 கலர்ஸ் வருது சார். ஓகே, காட்டுங்க. இது ராணி, ஓகே, மெரூன், ப்ளூ, ஓகே, ரெட், ஓகே, and the green. இது என்ன சாரி சார்? இது டூபியன் இருக்காங்க சார். டிஜிட்டல் பிரிண்ட். அப்படியே? ஆமா. உள்ள டிசைன் இருக்காங்க. பல்லு டிசைன் வருது. சூப்பரா பிரிண்டட் ப்ளவுஸ் இருக்காங்க. இவ்வளவு ஷைனிங்கா இருக்கு. என்ன சாரி சார் இது? இது டூபியன் ஷைனிங் ஒர்க் ஆக சார். இங்க சரி, டூபியன்னா என்னது இது? இது டூபியன் ಅನ್ನೋದು இது துணி இருக்காங்க. உங்களது மெயின் மேனுஃபேக்சரிங் சார். சரி. இது பிரிண்டட் மிஷின் உங்களதே இருக்கா? சரி. ஆமா. இந்த டிசைன் இருக்காங்க. சூடா சார். ஓகே ஓகே. 3 டிசைன் இருக்காங்க. 3 கலர். 3 டிசைன் சார். 3 டிசைன். 3 டிசைன். சரி சரி. இங்க கலர் இருக்காங்க. ராமா, ப்ளூ, ஓகே, ராயல் ப்ளூ, ஓகே, and மெரூன். அந்த 4 கலர் இருக்காங்க சார். ஓகே. இது 750 இருக்காங்க சார் ரேட். 3 டிசைன் இருக்கா, 4 கலர் இருக்கா. பாருங்க எவ்வளவு செம்மையா இருக்கு ப்ராடக்ட்.
750 இருக்குங்க சார் பிரைஸ். ஓகே சூப்பர். இது வாங்க சார் ஸ்பெஷல் பட்டு இருக்காங்க சொல்லு சார். அப்படியா? ஆமா. என்ன பட்டு இது ஸ்பெஷல்? இது பட்டு பெங்களூர் ஸ்பெஷல் பட்டு இருக்காங்க சார். ஓகே ஓகே. ஆமா இது ரிச் பல்லு வரதா இங்க ப்ராக்கெட் ப்ளவுஸ் வரதா சார். சரிங்க. இதெಲ್ಲ ಡಿಸೈನ್ 3 ಡಿಸೈನ್ இருக்காங்க சார். ஒரு டிசைன் 2 டிசைன் அந்த 3 டிசைன் இருக்காங்க சார். கலர் எத்தனை வரும்? கலர் 4 to 5 கலர் வருதா சார். எடுத்து காட்டுங்க. அது ராமா yellow ஓகே light pink சூப்பர் and grey 1630 rupees வருங்க சார் ரேட். ஓ 630 ரூபாயா? 630 சூப்பர் சூப்பர். ஒய் 630. ஓகே சார். ஆமா இது உள்ள இருக்குங்க சூடு சார். இது பனாரஸ் காட்டன் இருக்காங்க சார். ஆமா இது ரிச் பல்லு வரதா? பனாரஸ் காட்டன். ஆமா ரிச் பல்லு இருக்காங்க சார். ப்ராக்கெட் ப்ளவுஸ் ಅಷ್ಟು ಒಂದರ. ಓಕೆ ಓಕೆ. ಅಂಗಲ್ದ ಡಿಸೈನ್ ಇರ್ಕಂಗ ಸರ್. ಇದು ವರ ಡಿಸೈನ್ ಇದು 2 ಡಿಸೈನ್. ಇದು 3 ಡಿಸೈನ್ ಅಮ್ಮ. ಓಕೆ. ஆமா ಇಂದೆಲ್ಲ 4 to 5 ಕಲರ್ ವರದಮ್ಮ. ಪಿಸ್ಟಲ್ ಕಲರ್ ವರ್ಕಂಗ ಇಂಗ ಡಾರ್ಕ್ ಕಲರ್ ವರ್ಕಂಗ. ಇದು ಪಿಸ್ಟಲ್ ಕಲರ್ ಅಲ್ಲ. ಓ கலர்லாம் கலர் நல்லா இருக்குங்க. இது டால் கலர் இருக்குங்க ராமா. ராமா. சிக்கு. ஓகே. yellow and light maroon. ஓகே ஓகே. பாரு இந்த கிரீன்லாம் செம்மையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. ஆமா ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு கலரும் எல்லாம் பனாரஸ் பட்டு சரிங்களா? பனாரஸ் பட்டு சரிங்க சார். ஓகே ஓகே சூப்பர். இந்த ரிச் பல்லு ஆல் ஓவர் ஒர்க் ஆங்க. சூப்பரா இருக்கு. அது என்ன ஜிரி ஜிரின்னு இருக்கு. ஆமா இது ஸ்டோன் ஒர்க் இருக்காங்க சொல்ல சார். சரிங்க சரி. ஆமா ஸ்டோன் ஒர்க்கா பாருங்க. ஆமா என்னமா இருக்கு பாருங்க. 3D பிரிண்டா? 3D பிரிண்ட் சார். டிஜிட்டல் 3D பிரிண்ட் అండ్ వర్క్ హ్యాండ్ ప్రింట్ ఉంటుంది మా. ఓకే. ஆமா ఇందులో డిజైన్ இருக்காங்க. ஒரு 10 டிசைன் வருங்க. 4 to 5 கலர் வருங்க சார். ஓகே ஓகே. பனாரஸ் பியூர் டூபியன் இருக்காங்க சார். இது டூபியன்னா என்ன பையா? டூபியன் అంటే ప్యూర్ రేషం இருக்காங்க சார் உள்ள. ஓகே. ஆமா ஸ்டோனோ. ஓகே. ரெட் பாட்டில் கிரீன் மெஹந்தி உள்ளத டிசைன் இருக்குங்க. ஒரு 10 டிசைன் இருக்குங்க சார். ஓகே. 4572 ரேட் ఉంటుంది சார். சரிங்க சரிங்க. பாருங்க சார் உங்களுது மட்கா சில்க் அனு வருது சார். இது இது உங்களுது பிரிண்ட் மெயின் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க சார். மட்கா சில்க். ஓகே. అందుల 4 to 5 డిజైన్ இருக்காங்க உள்ள சார். பாருங்க ఇది అందుల మాదిరిలో డిజైన్ இருக்காங்க సార్. ఇది వితౌట్ బార్డర్ లెస్ ఉంటుంది. బ్లౌజ్ వర్క్ ఇది ప్రింటెడ్. సరే ప్రింటెడ్ బ్లౌజ్ రిచ్ పల్లో అందులో కలర్ இருக்காங்க சார். பாருங்க காட்டன் இருக்காங்க சார். பனாரஸ் காட்டன் ரிச் பல்லு வரதா கான்ட்ராஸ்ட் வரதா சார். ஆல் ஓவர் டிசைன் இருக்காங்க. பாருங்க சார் இங்க டிசைன் சூப்பர் சூப்பர். ஆமா பாருங்க சார் இங்க கலர் இருக்காங்க சார் உங்களுக்கு. ஓகே சார் இது சந்தேரி கிரஷ் டிஷ்யூ டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க. ஓகே. ஆமா அந்த மாதிரி அதில் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க. உள்ள குச்சி இருக்காங்க. குச்சி கட்டிருக்காங்க. அந்த லைனிங் பல்லு வருதா சார். இந்த மாதிரில ஒரு 4 to 5 டிசைன் இருக்காங்க சார். ஓகே இது இங்க சார் இந்த 10 கலர் 5 கலர் வருதா சார். ஓகே. இந்த 560 rupees வருதா சார். ஓகே. இது பனாரஸ் பியூர் இருக்காங்க சார். டூபியன் ரிச் பல்லு சார். ஆல் ஓவர் இருக்காங்க சார். ரிச் பல்லு பிளவுஸ் பிளேன் வருதா சார். ஆமா கிரீனுக்கு கோல்டு சூப்பரா இருக்கு. ஆமா உள்ள டிசைன் இருக்காங்க சார். ஆல் ஓவர் பிரிண்ட் வருது. ஆல் ஓவர் டிசைன் வருதா சார். ஆமா இது ஒரு டிசைன் இருக்காங்க. ஆமா இது வரத டிசைன் 3 டிசைன் இருக்காங்க சார். ரீனன் பனாரஸ் சீக்வென்ஸ் ஒர்க் அங்க வரதா சார். அந்த டிசைன் இருக்காங்க சார். பாருங்க சார் சார் ரிச் பல்லு சிட் பல்லு வரதா. லைனிங் பல்லு இருக்காங்க. அந்த மாதிரில டிசைன் இருக்காங்க. 3 டிசைன் இருக்காங்க சார். 4 to 5 கலர் வருது சார். 4 to பனாரஸ் பட்டு சார். பனாரஸ் பட்டு ஆல் ஓவர் டிசைன் இருக்காங்க. ரிச் பல்லு ப்ராக்கெட் பிளவுஸ் அந்த மாதிரில 4 to 5 டிசைன் வருது. பனாரஸ் பட்டு இருக்குங்க. பாருங்க சார் இது அந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் வருது ஃபுல் ஆல் ஓவர். ஓகே. ஆமா இது சிக்கு கலர். ஓகே. இது சிக்கு ವರ್ಸಸ್ ಗ್ರೀನ್. ಓಕೆ. ಆಮಾ ಇದು 1770 ರೇಟ್ வருதா சார். ஓகே. ஹேண்ட்லூம் செமி சில்க். ஆமா இது டிசைன் இருக்காங்க உள்ள சார். ஓகே. காட்டுங்க. சூப்பர் இருக்காங்க. டிஷ்யூ பல்லு. வாவ். டிஷ்யூ பல்லு இருக்காங்க. பேர் என்ன சொன்னீங்க? இது ஹேண்ட்லூம் சில்க் சார். ஹேண்ட்லூம் சில்க் சூப்பரா இருக்கு. டிஷ்யூ பல்லு இருக்காங்க. ஓகே. ஹேண்ட்லூம் சில்க் பாருங்க. கைத்தறி பட்டு. கைத்தறி பட்டுமா நீங்க சொன்னாரு. சூப்பர் சில்க் இருக்காங்க. ஓகே. அந்தல கலர் இருக்காங்க பாருங்க சார். காட்டுங்க செம்மையா இருக்கே கலர். ஆமா
4 கலர் இருக்குங்க ಜಾಮೂನು ಗ್ರೀನು ஓகே சூப்பர் ஸ்கிரீன் மீது ಬ್ಲ್ಯಾಕ್ வாவ் சூப்பர் கலர் இருக்குங்க சார் அந்த லைட் ராணி ஓகே ஆமா 4 கலர் இருக்காங்க ராணி பிங்க் அது ராணி பிங்க் சார் 4 கலர் வரும் சார் 4 to 5 கலர் 1250 ரேட் இருக்குங்க சார் சூப்பர் கிரீன் Black பட்டு சேரி பாருங்க என்ன ராயலா இருக்கு பாருங்க ராயல் இருக்குங்க சார் டிஷ்யூ பல்லு மாதிரி சார் ஓபன் கரோ அது ஓபன் பண்ணுங்க பாப்போம் Black எப்படி இருக்கு ஆமா நல்லா சார் இருக்கு சார் பாருங்க சார் இங்க கைத்தறி பட்டுல Black பாருங்க Black பாருங்க ஆமா இருக்கு சூப்பர் இருக்காங்க சார் சூப்பர் ப்ரோ சூப்பர் பனாரஸ் கட்டி இருக்காங்க சார் இது பனாரஸ் கட்டி ஜார்ஜெட் ஓகே ஆமா இந்த ரிச் பல்லு பாருங்க சார் இந்த டிசைன் பாருங்க சார் நல்லா இருக்காங்க சாஃப்ட் துணி இருக்காங்க சார் ஆமா டிசைன் பாருங்க சார் ரிச் பல்லு ஆல் ஓவர் டிசைன் இருக்காங்க சார் பிளேன் பிளவுஸ் சார் கட்டி ஜார்ஜெட் சிஃபான் இருக்காங்க சார் உள்ள ரிச் பல்லு ஓகே பிளேன் பிளவுஸ் வருதா சார் ஆல் ஓவர் டிசைன் இருக்காங்க அந்த மாதிரிலாம் பாருங்க சார் இந்த டிசைன் நல்லா சூப்பர் இருக்காங்க சார் ரிச் பல்லு ஆமா அந்த கலர் வருதா சார் 4 to 5 கலர் அந்த நல்ல கலர் இருக்காங்க 3480 ஓ 3480 ரூபாயா ஆமா கடையில என்ன ரேட் சார் விப்பாங்க இதெல்லாம் கடையில இது வந்துக்க 8000 சம்திங் இருக்காங்க சார் ஓ அப்படிங்களா சூப்பர் இங்க தமிழ்நாட்டுல என்ன பேர் சொல்லுவாங்க இதுக்கு சார் இது கட்டி ஜார்ஜெட்ங்க சொல்லுங்க சார் ஸ்பெஷல் பனாரஸ் ஓகே பாருங்க சார் இது செமி கிரேப் பியூர் செமி கிரேப் இருக்காங்க ஆமா இந்த மாதிரில ரிச் 3D சரி ஆமா இது பல்லு வருதா சார் ஓகே பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் இருக்காங்க அந்த மாதிரி ஆல் ஓவர் 3D சார் அந்த கலர் டிசைன் இருக்காங்க செமி கிரேப் பிரிண்டட் பெரிய பார்டர் இருக்காங்க சார் சார் இது ரிச் பல்லு சிட் பல்லு இருக்காங்க பெரிய பார்டர் சார் ஆல் ஓவர் பிரிண்டட் இருக்காங்க சார் அந்த மாதிரில 2 டிசைன் இருக்காங்க சார் 2 டிசைன் கலர் வருதா சார் அந்த பாருங்க சார் இது கலர் இது டிசைன் இருக்காங்க ஆமா ஒயிட் ராயல் ப்ளூ ಚಿಕ್ಕು ರಾಮ and magenta green dark green sir okay 1750 rate irukanga sir okay sir inga paranga sir idi cotton network anga sir idi ama chemki workanga all over okay ama design paranga sir inga nalla irukanga sir idi brasso blouse workanga sir பா கண்ணா பறிக்குது என்ன சரிங்க இது எப்படி இருக்கு இது நல்லா இருக்காங்க சார் இது பிராசோ இருக்காங்க சார் என்ன துதி சார் என்ன பாரு சார் இங்க சூப்பரா இருக்கு வாவ் ஆமா என்ன லக்ஸரியா இருக்கு பாருங்க லக்ஸரி இருக்காங்க சார் நல்லா தேவதாஸ் படத்துல ஐஸ்வர்யா ராய் மாதிரி திச்சும் கட்டிட்டு வந்த மாதிரியே இருக்குது அந்த டிசைன் இருக்காங்க பாருங்க சார் இந்த ஒரு டிசைன் 2 டிசைன் இருக்கா 3 டிசைன் இருக்காங்க சார் இது சாட்டன் வருது சார் ஆல் ஓவர் செம்கி இருக்காங்க சாட்டன் வருதுங்க இந்த சாரில இருந்து ஆமா சூப்பரா இருக்கு அந்த கலர் இருக்காங்க சார் ப்ளூ ஆமா அப்புறம் ஆமா கிரே ஆமா வாவ் கிரீன் மஜெண்டா ஆமா இது கிரே இருக்காங்க சார் கிரே இருக்கு 1550 rupees ரேட் இருக்காங்க சார் சூப்பர் பாருங்க இவ்ளோ லக்ஸரியான சாரீஸ் இவ்ளோ ரேட் கம்மியா கொடுக்குறாங்க எல்லா கலர் எனக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு எந்த கலர் இதுல பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க ஆர்கஞ்சா ஒர்க் இருக்காங்க உள்ள பிரிண்டட் பிளவுஸ் வருதா சார் இது பாருங்க சார் சார் இது ரிச் பல்லு பிளவுஸ் இருக்காங்க சார் பாருங்க சார் பிளவுஸ் பிரிண்டட் ஒர்க் பிரிண்டட் பிளவுஸ் பாருங்க சார் இங்க டிசைன் மாதிரி அந்த மாதிரில 4 டிசைன் இருக்காங்க சார் 4 to 5 கலர் வருது சார் இது ஒரு டிசைன் இது ஒரு டிசைன் 4 டிசைன் இருக்காங்க சார் 4 to 5 டிசைன் இருக்காங்க சார் 4 to 5 கலர் வருது சார் 2050 ரேட் இருக்காங்க இது லைட் பிங்க் பிஸ்தா ஓகே லைட் மஸ்டர்ட் மெரூன் சூப்பரா இருக்கு சார் பாருங்க இது டிசைன் எங்க இருக்கு சார் இது பாருங்க சார் சார் இது நினட் கிருஷு ஆமா
இப்போ க்ரஷ் சாரி அது க்ரஷ் சாரி சார் இது ஆல் ஓவர் டிசைன் ரிச் பல்லு ப்ராக்கெட் ப்ளவுஸ் ஒர்க்குங்க சார் ப்ளவுஸ் பாருங்க சார் சூப்பரா இருக்கும் ஆமா அந்த மாதிரி சரி பாருங்க எப்படி இருக்கு ஃபுல் ஆல் ஓவர் டிசைன் டிஃபரெண்டா இருக்கு நான் என்னடா இது சுருங்கி இருக்கேன்னு பார்த்தேன் மாடலே அதாங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க பனாரஸ் கிரஷ் பட்டு ஆமா இது ஒரு டிசைன் இருக்காங்க 2 டிசைன் ஓகே 3 டிசைன் 4 டிசைன் சூப்பர் 4 to 5 டிசைன் 4 to 5 கலர் சார் ஓகே அந்த மாதிரில 1060 rupees per rate சார் ஓகே செமி மைசூர் கிரேப் பாருங்க சார் இந்த லைனிங் பல்லு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குங்க சார் டிசைன் பாருங்க சார் இங்க இருக்குங்க டிசைன் சார் பாருங்க சார் 3 டிசைன் இருக்குங்க உள்ள மாதிரி சார் சூப்பரா இருக்கு ஆமா கலர் 3 கலரா 3 டிசைன் இருக்காங்க சரிங்க கலர் நீங்க கொடுத்தற 10 கலர் இருக்காங்க சார் ஓ 10 கலர் இருக்கு 3 டிசைன் 10 கலர் இருக்காம் பாருங்க ஆமா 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 டிசைன் மட்டும் வேற வேற இருக்கும் போல ஆமா இது 10 கலர் இருக்காங்க இது கிரீன் சரி ராணி பிங்க் ஆமா yellow mango yellow navy blue magenta bottle green pink sapphire and rama 950 rupees rate varada sir chiffon georgette design super irukanga sir ஆமா ஜார்ஜெட் அதாங்க இது பாத்துக்கோங்க பல்லு பாருங்க சார் ரிச் பல்லு ஆமா ரிச் பல்லு புட்டி பிளவுஸ் வருதா சார் ப்ராக்கெட் பிளவுஸ் ரிச் பல்லு வாங்க ரிச் பல்லு வாங்க சார் அந்த மாதிரில இது ஒரு டிசைன் இருக்குங்க மீனாவா மீனாவாமா மீனா டிசைன் ஆமா டிஷ்யூ சார் டிஷ்யூ ரிச் பல்லு டிஷ்யூ சரியா பாருங்க ரிச் பல்லு ப்ராக்கெட் பிளவுஸ் பாருங்க டிசைன் பாருங்க சார் அந்த மாதிரில 4 to 5 டிசைன் வருது சார் ஓ ஆமா சரி இந்த சில்வர் இருக்காங்க சில்வர் கூட சில்வர் வித் இது என்ன கலர் இது சில்வர் மெஜெண்டா அங்க சரி நல்லா இருக்கு இது ப்ளூ கலர்ல இருக்கு 8 கலர் இருக்கா சார் 8 கலர் மொத்தம் 8 கலர் வச்சிருக்காங்க ஷேடோ இருக்குங்க லைனிங் இருக்கு கலர்ஸ் இருக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க 800 ரேட் இருக்காங்க சார் 800 ஆமா ரிச் பல்லு எப்படி பே இவ்ளோ சீப்பா கொடுக்குறீங்க ஆமா இது அங்கல்தே ஹோல்சேல் இருக்காங்க சார் இந்த ரீட்டைல் கொடுக்கறாங்க இல்ல ஓகே only ஹோல்சேல் இருக்காங்க சார் சரி இவ்ளோ குவாலிட்டியான சரி வெறும் 800 ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க ஓகே இது டூபியன் ரேப்பியர் எம்போஸ் இருக்காங்க சார் வாவ் சூப்பரா இருக்குப்பா black gold இது நேவி கோல்ட் ரிச் பல்லு இருக்காங்க சார் ஓகே ஆமா ப்ராக்கெட் பிளவுஸ் வருதா சார் ஓகே அந்த மாதிரில ஒரே டிசைன் இருக்காங்க 835 ரேட் ஓகே இது ப்ளூ ஓகே இதெல்லாம் பனாரஸ் தானா பனாரஸ் இல்ல சார் இது பெங்களூர் சார் சார் பாருங்க சார் இது பனாரஸ் டிஷ்யூ கிரஷிங் இருக்காங்க ஓகே அந்த டிசைன் பாருங்க சார் இந்த பார்டர் டிசைன் இருக்காங்க பாருங்க சார் இந்த கண்ண பறிக்குதே டிசைன்ஸ் கலர் நல்லா இருக்காங்க சார் இந்த ஓகே டிசைன்ஸ் இருக்காங்க பாருங்க சார் இது எவ்வளவு பிரைஸ் அத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார் இது பிரைஸ் வந்து 1190 சார் 1190 1190 ரூபாய் தானா ஆமா அந்த டிசைன் வருதா சார் இது ஓகே இது ஒரு டிசைன் மினிமம் இருக்குப்பா இது ஒரு டிசைன் ಓಕೆ ಇದು ஒரு டிசைன் ಟೋಟಲ್ 4 to 5 டிசைன் வருது சார் ಓಕೆ 4 to 5 கலர் உண்டு வருது சார் இது கலர் பாருங்க சார் ரெட் ஓகே 1190 ரேட் இருக்காங்க அந்த மாதிரில 4 to 5 டிசைன் சார் சரிங்க ஆமா டிசைன் பாருங்க சார் இங்க இருக்க டிசைன் பாருங்க சார் இது ரிச் பல்லு கான்ட்ராஸ்ட் வருது சார் ஓகே ப்ளவுஸ் பிரிண்டட் ப்ளவுஸ் சார் ஓகே ஆமா அந்த மாதிரில டிசைன் இருக்குங்க பாருங்க சார் இது ஒரு டிசைன் only டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க சார் 2 டிசைன் அந்த மாதிரில 4 to 5 டிசைன் 4 to 5 டிசைன் அந்த மாதிரில ஒரு கலர் ப்ளூ green சூப்பர் லைட் பிங்க் ராமா ஆமா அவ்வளோ சார் 4 to 5 கலர் வரும் சார் 1190 ரேட் இருக்காங்க சார் இது 1190 தான் ஆமா சூப்பர்ப்பா இது நீனேனோ பனாரஸ் ஸ்பெஷல் அப்படிங்களா ஆமா இது சிக்கன் வர்க் சார் என்ன வர்க் சிக்கன் வர்க்ங்க சொல்லுங்க சரி ஆமா பனாரஸ் ஸ்பெஷல் சாரி பனாரஸ் ஸ்பெஷல் சாரிமா பாருங்க சார் லைனிங் పల్లు వరదా ఓకే ప్లేన్ వర్క్ ఆల్ ఓవర్ వర్క్ ఉంటుంది సూపర్ ஆமா அந்த மாதிரில 4 to 5 கலர்
3 design. Okay. 4 design. Super. கலர் பாருங்க எக்கச்சக்க கலர் இருக்கு டிசைன் வேற நிறைய வச்சிருக்காங்க ஆமா இது ஒவ்வொரு டிசைன்லயும் பல கலர் இருக்கு சார் டிஜிட்டல் பிரிண்ட் ஓகே இது உங்களுது மெயின் மேனுஃபேக்சரிங் ஓகே இந்த பாருங்க இது ஆல் ஓவர் பிரிண்ட் ಕಂಟ್ರಾಸ್ಟ್ ಪಲ್ಲು வருது சார் ஓகே 4 to 5 கலர் இது ஒரு டிசைன் 20 கலர் 20 டிசைன் அவைலபிள் இருக்குங்க ஓகே இது மஸ்டர்ட் green okay magenta okay pach green all the sir 4 to 5 design okay sir 650 rate irukanga sir okay any time 20 design available irukanga sir okay cotton silk okay ama cotton silk saree பாருங்க எப்படி இருக்குன்னு rich pallu Banaras cotton silk sarees பாருங்க உங்களை பனாரஸ்க்கே கூட்டிட்டு வந்துட்டேன் ஆமா இன்னும் எந்தெந்த ஊர் போகணும் சொல்லுங்க போயிடுவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பனாரஸ் நல்லா இருக்காங்க சாட்டன் சில்க் இருக்காங்க சார் ஓகே அந்த மாதிரி எல்லாம் 3 டிசைன் இருக்காங்க இது ஒரு டிசைனோ எல்லாம் உங்களுக்காக தான் டிஃப்ரெண்ட் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க 3 டிசைன் இருக்காங்க சார் அந்த மாதிரி எல்லாம் கலர் பாருங்க சார் இது ஓகே ரேட் இருக்காங்க 1090 சூப்பர் சார் ஓகே இப்போ பார்க்க போறதா ரொம்ப ஸ்பெஷல் sarees இருக்காங்க கல்யாண வரமா சார் ஆமா ஓகே இது பாருங்க சார் ரெட் இன்டு கிரீன் பை ரெட் ஓகே அந்த ஆல் ஓவர் பிரிண்டட் ஆல் ஓவர் ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க சார் சரிங்க ஆமா இந்த பிஸ்டல் கலர் வருது சார் ஓகே இந்த பிளேன் வருது சார் ஓகே 2000 to 10000 இருக்காங்க சார் கல்யாண பொண்ணுங்கலாம் கட்டக்கூடிய sareesங்க பாருங்க பனாரஸ் பட்டு saree எந்த மாதிரி இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் சும்மா கண்ணை பறிக்குதுங்க அந்த அளவுக்கு இருக்கு குவாலிட்டியும் சரி அதோட ஹேண்ட் ஒர்க் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு சூப்பரா இருக்குங்க உண்மையாலுமே ஆமா நம்ம ஊர் பட்டு சேரிலாம் நிறைய பார்த்துருப்போம் இது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு எல்லாமே பார்டர் இருக்காங்க பாருங்க சார் வாவ் சூப்பர் சாரி இருக்காங்க பாருங்க சார் சூப்பர் செம்மையா இருக்குங்க sarees சூப்பர் மேல கல்யாண பொண்ணு கட்டுற சேரின்னு சொன்ன மாதிரியே இருக்கு எந்த மாற்றமும் இல்லை அதுல ஓகே பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க sarees வாவ் உண்மையாலுமே கண்ணை பறிக்குங்க அந்த அளவுக்கு இருக்குங்க sarees பட்டு பனாரஸ் பட்டு சேரின்னு கேள்விப்பட்டிருப்போம் ஆனா நேர்ல பார்க்கும்போது அதோட இதே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி இருக்கு வேற லெவல்ல இருக்குங்க குவாலிட்டி இது ஏதாவது கல்யாண பொண்ணு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிருங்க விட்டுறாதீங்க உண்மையாலுமே சூப்பரா இருக்கு உங்க ஸ்பெஷல் டேவை இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஸ்டார்ட் கரோவே செமி காட்டன் சில்க் சார் ஓகே ஆமா இந்த மாதிரில பாருங்க சார் இந்த பார்டர் நல்லா டிசைன் இருக்காங்க சார் சூப்பர் அந்த பல்லு வந்துருச்சு கிராண்ட் சார் செமி காட்டன் ஓகே ரிச் பல்லு ப்ராக்கெட் ப்ளவுஸ் இருக்காங்க சார் ஓகே ஆமா எவ்வளவு பையா இது 1150 சார் ஓகே ஆமா இந்த 3 to 4 கலர் வரும் சார் ஓகே காட்டுங்க என்னென்ன கலர் இருக்குன்னு அது ஓனி கால்தோ இது ராமா பச்ச கிரீன் ஓகே இது ग्रीन ओके मजेंटा चिकू लाइट ग्रीन ओके सर ये कतान प्योर ओके ஆமா பனாரஸ் கतान प्योर ஓகே ஆமா பாருங்க சொல்லுங்க என்ன விஷயம் இதுல என்ன ஸ்பெஷல் இது ஸ்பெஷல் பியூர் இருக்காங்க பியூர் மிக்ஸ் ஓகே வரதா சார் பார்டர் பாருங்க சார் ஆமா பல்லு பாருங்க சார் ஓகே ब्लाउज प्लेन வரதா சார் ஆமா ஃபுல் டிசைன் இருக்காங்க பியூர் எவ்வளவு 4700 ஓ சூப்பரா இருக்கு 1700 ரூபாய் அந்த saree இது ராணி பார்ட்டி வேர் தாங்க பாருங்க ஆமா ராணி ப்ளூ கிரீன் ஓகே லைட் பிங்க் ஓகே மஜெண்டா பிளாக் ஓகே சார் சூப்பர் ஆல் எல்லாம் செம்ம லுக்கிங்கா இருக்கு சார் நல்லா இருக்காங்க சார் ஓகே வியூவர்ஸ் இவ்வளவு நேரம் நம்ம பனாரஸ் பட்டு சேரி எப்படி தயாரிக்கிறாங்க அது என்னென்ன ப்ரைஸில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே பார்த்துருப்போம் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா யூடியூப் சேனல்லே முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் உங்களுக்காக கொடுத்துருக்கோம் பொதுவாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பட்டு சேரி வீடியோஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் உண்மையாலுமே நானே பார்த்து வியந்த ஒரு வீடியோங்க இது பிகாஸ் இங்கே வந்து பனாரஸ் பட்டுங்கிற ஒரு புது விஷயத்தை வந்து உங்களுக்காக இந்த வீடியோஸ் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோ பார்த்த உங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் எப்படி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் நாங்கள் உங்களுக்காக பண்ணி கொடுப்போம் சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்ல டைப் பண்ணுங்க மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கிறேன் until then bye from Aslam நன்றி